இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. அமேசானில் எனக்கு வந்திருந்தது 2 பார்சல். அதில் வந்து தான் அன்பாக்சிங் பண்ணி என்ன வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதோட ரிவ்யூஸும் சொல்ல போகிறேன். என்ன ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் அன்பாக்ஸ் பண்ணது வந்து ஒரு இயரிங் ஆர்கனைசர். இது வந்து ஒரு வெல்வெட்டில் வந்திருக்கு. இதில் வந்து 12 செட்ஸ் ஆஃப் இயரிங்ஸ் வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரி ஜுவல் ஆர்கனைசர் வாங்கி அதை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும்ன்ட்டு. ஸோ இது ரொம்ப குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு. நான் கூட நினச்சேன் ஃபோல்ட் பண்ணும்போது இயரிங் வந்து ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுமானா, பட் இயரிங் கூட டிஸ்டர்ப் ஆகாமல் நல்லாவே இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இன்னொன்று வந்து ஒரு கிளே பவுடருங்க. இது வந்து ஒரு சைனா கிளேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிளே பவுடர் வந்துட்டு செம்மையாக இருக்கும். நல்ல ஸ்கின்னை வந்து ரொம்ப பிளிமிஷஸ் பண்ணி கொடுத்து டேன் ரிமூவ் பண்ணும் இன்ஸ்டண்ட்டாக. ஸோ இது வந்து ஒரு மில்க்லேயோ கேர்ட்லேயோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டிங்கன்னா செம்ம ரிசல்ட்டாக இருக்கும் இந்த சம்மர் சீசனுக்கு. இதோட ரிவ்யூஸும் நான் உங்களுக்கு இன்னொன்று அப்கமிங் வீடியோஸும் நான் சொல்கிறேன். தேங்க்யூ ஆல். ஹேவ் எ நைஸ் டே.